காய்ஸ் இன்றைக்கி நம்ம வறுத்த அரிசி உப்புமா தான் பண்ண போகிறோம். அதுக்கு அரிசியை நல்லா வறுத்தெடுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. யூஸ்வலாக உப்புமா தாளிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, உப்பு எல்லாம் போட்டு எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. உப்புமாவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுருங்க. ரெடி ஆயிடுச்சாம்மா? போதுமா, தண்ணி கொதிச்சிட்ருக்கா? தண்ணி கொதித்ததும் நம்ம வறுத்த அரிசியை பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியான வறுத்த அரிசி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். அரிசி மாவு உப்புமா ரெடி. ரெடியா? ரெடி.